ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அனதர் நியூ வீடியோ. இந்த வீடியோவில் இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சென்னை எம்சிக்கு புதுசாக ரூமரில் வந்திருக்க பெட்ரோ மான்சி நம்ம சென்னை எம்சிக்கு வருவாரா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அடுத்தது நார்த் ஈஸ்ட் யுனைடெட் எஃப்சியோடைய நியூ சைனிங். அடுத்தது ஒரு குட் நியூஸ் ஃபார் ஈஸ்ட் பெங்கால் எஃப்சி வந்து கிடச்சிருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். கடைசியாக வந்து ஐ லீக்கில் ஒரு நியூ ரூல் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. அந்த ரூல் மூலமாக அந்த ஐ லீகுடைய ஃபார்மேட்டே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆக போகுது. அது என்ன ரூல் அப்படின்றத பற்றி நம்ம கடைசியாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்பவும் போல் நம்ம சென்னை எஃப்சியோட நியூஸ்லேருந்தே போவோம். நேற்று வந்து இந்த ரூமர் வந்து நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. பெட்ரோ மான்சி வந்து மறுபடியும் நம்ம இந்தியாவுக்கு வரப்போகிறாரு, அதுவும் நம்ம சென்னை எஃப்சிக்கு வரப்போகிறாரு அப்படின்றத பற்றி. பெட்ரோ மான்சி பற்றி உங்களுக்கே எல்லாமே தெரியும். ஒரு சென்டர் ஃபார்வர்ட் பிளேயர், வயசு வந்து 31 வயசு ஆகுது. ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஒரு பிளேயர். இவருடைய மார்க்கெட் வேல்யூ வந்து 27.08 மில்லியன் இருக்குது. 2018 2020 வரைக்கும், அதாவது 2 சீசன்ஸ் வந்து நம்ம சென்னை சிட்டி எஃப்சிக்காக இவர் வந்து விளையாடிட்டு இருந்தார். 23 மேட்சஸில் 26 கோல்ஸ்க்கு மேலே அடிச்சிருந்தார். நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தார். அடுத்தது 2020 ஜனவரி, அதாவது இந்த இயர் ஜனவரியில் வந்து ஒரு ஜாப்பனீஸ் கிளப் ஆல்பினஸ் நிகாட்டா அப்படின்ற ஒரு கிளப் வந்து ஒரு 1 கோடி வந்து டிரான்ஸ்ஃபர் ஃபீ கொடுத்து இவர் வந்து வாங்கிட்டு போனாங்க சென்னை எஃப்சிக்கிட்டேருந்து. இது வந்து ஒரு ஜப்பானில் இருக்கக்கூடிய செகண்ட் டயர் லீக்ல இருக்க ஒன் ஆஃப் த டீம் தான் இது. அந்த டீமில் வந்து இவருக்கு இன்னும் 1 இயர் ஃபுல்லாக கான்ட்ராக்ட் வந்து இவருக்கு இருக்குங்க. அதாவது ஜனவரி 31 வரைக்கும் இவருக்கு வந்து அந்த டீமில் கான்ட்ராக்ட் இருக்குது. இது வரைக்கும் அந்த டீமுக்கு வந்து இவர் 8 மேட்சஸ் தான் ஆடி இருக்காரு. அதிக சான்சஸ் வந்து இவருக்கு அந்த டீமில் கொடுக்கல. அது மட்டும் இல்லை, இவர் ஆடின அந்த 8 மேட்சஸ்லையுமே 6 மேட்ச் வந்து பெஞ்சில் இருந்து அதுக்கப்புறம் தான் வந்திருக்காரு. இவர் நம்ம சென்னை எஃப்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 வழி தான் இருக்குது. ஒன்று வந்து லோனில் வருது, அப்படி இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஃபீ நம்ம சென்னை எஃப்சி கொடுக்குறது. ட்ரான்ஸ்ஃபர் ஃபீ நம்ம சென்னை எஃப்சி கொடுக்குறது அப்படின்றது ஒரு நடக்காத ஒரு விஷயம், அதனால் நம்ம அதை விட்டுடலாம். ஒன்றா கடைசியாக இருக்க ஒரே ஒரு சான்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லோனில் அந்த டீம்லேருந்து நம்ம டீமுக்கு வர்றது அப்படின்றது. அதுவும் வந்து எனக்கு என்னமோ பாசிபிள் அப்படின்ற மாதிரி தெரியல. ஓரளவுக்கு நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காரு இவர் அந்த டீமுக்காக. அதனால அவங்க வந்து லோனில் அனுப்புறதுக்கான சான்சஸும் ரொம்ப கம்மி தான். இவர் ஒரு ஸ்பானிஷ் பிளேயர் அப்படின்றதுனால இவர் நம்ம சென்னை எஃப்சிக்கு வரத்துக்கு சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு தெரியும், நம்ம சென்னை எஃப்சி வந்து எந்த ஒரு ஸ்பானிஷ் பிளேயர்ஸையுமே அதிகமாக சைன் பண்ண மாட்டாங்க. இப்போ திடீர்னு இப்போ மட்டும் எப்படி ஒரு ஸ்பானிஷ் பிளேயர் வந்து சைன் பண்ணுவாங்க அப்படின்றது தான் எல்லாருக்குமே கேள்வியாக இருக்குது. மார்க்கஸ் கூட இவரை பற்றி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து இன்னும் 1 இயர் கான்ட்ராக்ட் அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த கான்ட்ராக்ட் வந்து இன்னும் 1 இயருக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி கூட இவர் சொல்லியிருந்தார். அதனால இவர் வந்து இந்தியாவுக்கு மறுபடியும் வர்றது அப்படின்றது பாசிபிளே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருந்தார். இதிலிருந்தே நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், மான்சி வந்து நம்ம சென்னை எஃப்சிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு கூட சொல்லிடலாம். அதனால இந்த நியூஸ் வந்து யாரும் நம்பாதீங்க. இதுக்கு மேலே இது வந்து நிச்சயமாக ஃபுல்லாக ஒரு ஃபேக் நியூஸ் தான். இது வந்து ஒரு அஃபீஷியல் ரூமரே இது வந்து கிடையாது. அடுத்தது இப்போ நம்ம வந்து நார்த் ஈஸ்ட் யுனைடெட் எஃப்சியோடைய நியூ சைனிங்கை வந்து நம்ம பார்க்கலாம். நேற்று வந்து நார்த் ஈஸ்ட் யுனைடெட் எஃப்சி ஒரு நியூ பிளேயர் வந்து சைன் பண்ணியிருந்தாங்க. அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அசுடோஸ் மெஹ்தா அப்படின்ற ஒரு பிளேயர் வந்து சைன் பண்ணியிருந்தாங்க. இவர் வந்து ஒரு ரைட் பேக்கில் ஆடக்கூடிய ஒரு பிளேயர். இவருக்கு வந்து வயசு பார்த்திங்கன்னா 29 வயசு ஆகுது. மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8.33 மில்லியன் இருக்குது. லாஸ்ட் சீசன் வந்து இவர் மோகன் பகானுக்காக ஆடிட்டு இருந்தார். இவரை பற்றி நம்ம நிறைய டைம் முன்னாடியே பார்த்துருப்போம். நார்த் ஈஸ்ட் யுனைடெட் எஃப்சியோட லிங்க்கில் இருக்கார் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து அந்த நியூஸ் வந்து அஃபீஷியல் ஆகிடுச்சு. எத்தனை இயர்ஸ் கான்ட்ராக்ட் வந்து சைன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் நார்த் ஈஸ்ட் யுனைடெட் எஃப்சிக்கு வந்து நெக்ஸ்ட் சீசன் வந்து விளையாட போகிறாரு. இவர் வந்து ஒரு நல்ல ரீப்ளேஸ்மெண்ட் ஃபார் ரீகன் சிங். ஏன்னா ரீகன் சிங் வந்து நம்ம சென்னை எஃப்சிக்கு வந்துட்டார். அதனால நார்த் ஈஸ்ட் யுனைடெட் எஃப்சிக்கு ரைட் பேக் பொசிஷனில் ஒரு நல்ல பிளேயர் வந்து இப்போதைக்கு இல்லை. அதுக்கு பதிலாக தான் இவர் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. இவரும் ஒரு ரைட் பேக் பிளேயர் தான். இவர் வந்து ரீகன் சிங்க்கு நல்ல ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் அவங்க வந்து சைன் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக இவரும் ரீகன் சிங்க்கு ஒரு நல்ல ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் இருப்பார் எனக்கு தெரிஞ்சு. அடுத்தது இப்போ நம்ம வந்து ஈஸ்ட் பெங்கால் எஃப்சி பற்றி பார்க்கலாம். ஈஸ்ட் பெங்கால் எஃப்சிக்கு நிறைய ரூமர்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது டெய்லியும். அந்த விதத்தில் இன்றைக்கும் வந்து ஒரு ரூமர் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஈஸ்ட் பெங்கால் எஃப்சிக்கு ஒரு குட் நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. நேற்று வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருந்தோம்னா, ஈஸ்ட் பெங்கால் எஃப்சியும் ஸ்ரீ சிமெண்ட்ஸ்க்கும் நடுவில் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி.
அந்த பிரச்சனை வந்து நேற்று ஈவினிங் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்று ஈவினிங் வந்து 2 பேரும் ஒரு மீட்டிங்கில் மீட் பண்ணிவிட்டு என்னென்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேப்பர்ஸையும் ஈஸ்ட் பெங்கால் சேர்ந்து இன்னைக்கு சப்மிட் பண்ணிவிடுவாங்க ஸ்ரீ சிமெண்ட்ஸ் கிட்ட அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க நிறைய பேர். அதாவது gold.comல ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதனால என்ன லாபம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு இந்த 2 நாளில் ஏதோ ஒரு நாளில் வந்து ஈஸ்ட் பெங்கால் எஃப்சி வந்து அவங்களுடைய நியூஸ் சைனிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க அப்படின்றதான் அந்த நியூஸ். அடுத்தது இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ ரூமரை பற்றி பார்க்கலாம். அது என்ன ரூமர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செபாஸ்டியன் உத்ரிச் அப்படின்ற ஒரு சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்த ஒரு லெஃப்ட் மிட்ஃபீல்டர் பிளேயர் வந்து இப்போ ரூமராக வந்திருக்காருங்க. இவருக்கு வந்து வயசு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசு ஆகுது. மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 54, அதாவது கிட்டத்தட்ட 5.5 கோடி வந்து இவருடைய மார்க்கெட் வேல்யூ இருக்குது. இவர் வந்து ஒரு நல்ல பிளேயர் தாங்க. யூரோப்பா லீக் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது இவருக்கு. இவர் வந்து செர்விட்டி எஃப்சி அப்படின்ற ஒரு டீமுக்கு தான் லாஸ்ட் சீசன் வந்து ஆடிட்டு இருந்தார். அந்த டீமில் எப்படி இவர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு லாஸ்ட் சீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 18 மேட்சஸ் வந்து ஆடிருக்காரு. அதில் 4 கோல்ஸ் 4 அசிஸ்ட் வந்து பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஒரு மிட்ஃபீல்டராகவே இருந்தாலுமே நிறைய கோல்ஸ் ஸ்கோர் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, நிறைய அசிஸ்ட்டும் இவர் வந்து பண்ணுறாரு. இவரோட கெரியர் ஸ்டாட்ஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். 331 மேட்சஸ் வந்து ஆடிருக்காரு. அதில் 60 கோல்ஸ் பக்கமாக அடிச்சிருக்காரு. 66 அசிஸ்ட் வந்து பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காரு இவருடைய கெரியர் முழுசாவே. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஈஸ்ட் பெங்கால் எஃப்சிக்கு இவர் வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது நம்ம கடைசியாக இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐ லீக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ ரூல்ஸ், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து அஃபீஷியலாக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அஃபீஷியல் கிடையாது. ஆனால் gold.comல இந்த ரூலை வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம வந்து இது அஃபீஷியல் அப்படின்னு சொல்லி கூட ஏற்றுக்கலாம். அது என்ன ரூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐ லீகை வந்து 2 ஸ்டேஜஸாக பிரிக்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முதல் ஸ்டேஜில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொத்தம் 11 டீம்ஸ் வந்து இருப்பாங்க. அந்த 11 டீம்ஸ்லையும் இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு நம்ம சென்னை சிட்டி எஃப்சி எடுத்துக்கலாம். நம்ம சென்னை சிட்டி எஃப்சி எடுத்துகிட்டா ரிமைனிங் 10 டீம்ஸ் இருப்பாங்களா. நம்ம சென்னை சிட்டி எஃப்சி வந்து ஒவ்வொரு டீம் கூடயும் ஒவ்வொரு மேட்ச் ஆடுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 மேட்சஸ் வந்து ஸ்டேஜ் 1ல் முடிச்சிருப்பாங்க. இந்த எல்லா டீம்ஸும் 10 மேட்சஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் லீக் டேபிள் இருக்கும் இல்லையா, அந்த லீக் டேபிளில் டாப் 5ல் இருக்கக்கூடிய டீம்ஸை ஒரு குரூப்பாக பிரிச்சுட்டு பாட்டம் 6ல் இருக்கக்கூடிய டீம்ஸை ஒரு குரூப்பாக பிரிச்சுருவாங்க. அந்த டாப் 5ல் இருக்கக்கூடிய டீம்ஸில் ஒரு டீம் எடுத்துக்கோங்களேன். இப்போ நம்ம டாப் 5ல் சென்னை சிட்டி எஃப்சியே இருக்குன்னு வச்சுக்கோங்க. சென்னை சிட்டி எஃப்சி இருக்குன்னா சென்னை சிட்டி எஃப்சி வந்து ரிமைனிங் இருக்கக்கூடிய 4 டீம்ஸ் கூட ஒவ்வொரு மேட்சஸ் வந்து ஆடுவாங்க. அந்த மேட்சஸில் யார் இந்த டாப் 5ல் யார் டாப்பாக ஃபினிஷ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னர் ஆஃப் த லீக். அடுத்தது இந்த பாட்டம் 6ல் இருக்கக்கூடிய 6 டீம்ஸில் ஏதோ ஒரு டீம் எடுத்துக்கோங்களேன். அந்த டீம் வந்து ரிமைனிங் இருக்கக்கூடிய 5 டீம்ஸ் கூட ஒவ்வொரு மேட்சஸ் வந்து ஆடுவாங்க. இந்த ஒவ்வொரு மேட்சஸ் முடிஞ்சதும் பாட்டம் 6 அந்த டேபிளில் வந்து யார் பாட்டமில் ஃபினிஷ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ரெலிகேஷன் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரெலிகேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த டீமை வந்து டீப்ரமோட் பண்ணிவிடுவாங்க. டீப்ரமோட்னா ஐ லீக்லேருந்து ஐ லீக் செகண்ட் டிவிஷனுக்கு டீப்ரமோட் பண்ணிவிடுவாங்க. ஐ லீக் செகண்ட் டிவிஷனோட வின்னர்ஸை வந்து ப்ரமோட் பண்ணிவிடுவாங்க அப்படின்றது தான் அந்த ரூலு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ரூல் வந்து அது மட்டும் இல்லை, இந்த ரூல் வந்து சைனீஸ் சூப்பர் லீக் இந்த மாதிரி பெரிய பெரிய லீக்ஸ் எல்லாமே இந்த ரூலை வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம இந்தியாவில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த ரூல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி போஸ்ட் பண்ணுற ஒரு வீடியோ ஆர் 2 வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ்.